வெயிலாக இருக்கிறதுனால வந்து இது கேமரா வந்து பிளிங்க் ஆகிடுது, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி உலக இங்கே உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ப்ரோ எங்கே அது தண்ணி தர ப்ரோ? இதுதான் டிஜிட்டல். ஸ்ட்ரைட்டாக கொக்கு வாயிலிருந்து தண்ணி வருது. நல்லா இருக்கியா? கொக்கு மிச்சம் தண்ணி வச்சதெல்லாம். ஏன்னா நம்ம வந்துக்கிற நேரம் எந்த பறவைகளை காணுமே, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தண்டை வாயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. பட்டு இந்த இடம் நல்லா இல்லை. வரியா இங்கே ஒரு கொட்டையை போட்டுடலாம். சுவர்கள் படம் வரைதல் ஏறுதல் கூடாது ப்ரோ. அதை மீறி நீ வந்து சில தவறுகள் செய்கிற, அதனால் உன்னை வந்து வேடந்தாங்கல் சரணாலயம் காவல்துறை உன்னை கைது செய்யப்படும். இந்திய நீர் நாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற போர்டுங்கள் தாங்க வெறியும் நாங்கள் விளாக் பண்ணின்னு இருக்கோம்.